ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட செட்டுங்க. இங்கே மொத்தமாக இதே லென்த்தில் பார்த்தீங்கன்னா 4 செட் இருக்குதுங்க. நான் இப்போ வந்து 4வது செட்டில் இருக்கேங்க. உங்களுக்கு காமிச்சிட்ருக்க வந்து 3வது செட்டுங்க. இப்போ நம்ம உள்ளே வந்துடுவோம். பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டோம். இந்த மாதிரி டேங்க் இருக்குங்க. உள்ளே வந்தோடனையும் நம்மளுக்கு இதெல்லாம் வந்து கோழிக்கு தண்ணி சானிடைசரிங் இதெல்லாங்க பண்ணுவோம். மேலே மெயின் டேங்க் இருக்குங்க. அந்த மெயின் டேங்க்கில் வந்து நம்ம பார்ட் ஏ பார்ட் பின்னு 2 மெடிசன் கொடுப்பாங்க. அதை வந்துட்டு ஃபார்மலின் 3ஐயும் சேர்த்து நம்ம இதில் 5 லிட்டர், ஃபார்மலினில் 2 லிட்டருங்க. அதேமாதிரி பார்ட் ஏல 5 லிட்டர், பார்ட் பியில் 5 லிட்டர் ஊற்றி நம்ம கோழிக்கு நம்ம அதில் சானிடைசேஷன் பண்ணி விட்டோம்னா அந்த தண்ணி வந்து இந்த மெயின் டேங்க்லேருந்து இந்த டேங்க் வந்துடுங்க. அதுக்கப்புறம் இதுலேருந்து பார்த்திங்கன்னா கோழிக்கு வருங்க. இந்த மாதிரி அந்த சானிடைசரிங் பண்ணால் மட்டும்தான் கோழி வந்து டெத்து கம்மியாக இருக்குங்க. இல்லைன்னா நிறையா கோழி செத்து போயிருங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இது நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருக்க வந்து மெயில் பாக்ஸுங்க. கீழே இருக்கிறது ஃபீமேல் பாக்ஸுங்க. எல்லாத்துலேயுமே வந்துட்டு மேலே மெயில் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் மெயில் இருக்காதுங்க. இதான் நம்மளுக்கு லாஸ்ட்டுங்க. இதில் வந்து மெயில் பாக்ஸ் இருக்காதுங்க. இது எல்லாமே ஃபீமேல் பாக்ஸுங்க. நமக்கு இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு லைனுங்க. இது ஒரு லைனுங்க. ஸோ பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு லைனு இதில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 அந்த மாதிரி 12 இருக்குதுங்க. இதுதான் ஃபஸ்ட்டு லைன் சொல்லுவோம். இதை பார்த்தீங்கன்னா 12 லைன் இருக்குங்க இதில். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இது எல்லாமே எதுக்காக அப்படின்னா கோழிக்கு இந்த கேட் வால் எல்லாமே கோழிக்கு தண்ணி போடுறதுக்காகங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இதில் எல்லாத்துலேயுமே 2 கோழி இருக்குங்க. இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 2 கோழி இருக்கும். இது ஒரு பாக்ஸுங்க. இந்த கோழி இந்த ஸ்டார்ட்டுங்க, இது எண்டு, இது வரைக்கும் 2 கோழி இருக்குங்க. அதேமாதிரி மெயில் பாக்ஸ்லேயும் அப்படி தான் 2 சேவல் இருக்குங்க மெயில் பாக்ஸ்லும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேன் ஓடிட்டுருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஃபேன் ஓடலைங்க, காற்றுக்கு தான் ஓடிட்டுருக்கு. நம்மளுக்கு வந்து கோழி நிறையா பேண்டிங் ஆகாமல் இருக்கணும். பார்த்தீங்கன்னா கோழினாலே கொஞ்சம் ஹீட்டாக தான் இருக்குங்க. அதனால் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஃபேன் ஓட்டிகிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா கோழி நிறையா செத்து போயிடும். ஒன்றா சேர்ந்து ஹீட்டுக்கு செத்து போயிருங்க. நம்ம வந்து கரெக்டாக ஃபேன் போட்டு ஹீட் டைமில் பார்த்திங்கன்னா ஒரு 11 மணிக்கு மேலே ஃபேன் போட்டு 3 மணி வரைக்கும் நம்ம ஃபேன்லேயே தான் வச்சுருக்கணும் கோழியை. கிளைமேட் நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு அது தேவையில்லைங்க. இப்போ இது என்னன்னு சொல்லிடுறேன். இது பார்த்துட்டிங்கன்னா ஃபாகர்னு சொல்லுவாங்க இதை. இது எதுக்காக அப்படின்னாங்க மழை தூவுற மாதிரி தூவும். அப்போ தூவும்போது எப்படின்னாங்க ரொம்ப ஹீட்டாக இருக்கிற இடத்துல கோழி வந்து கொஞ்சம் நனைஞ்சிருச்சுன்னா ஹீட் கம்மியாயிரும். ஸோ அதனால் நம்மளுக்கு முட்டை வைக்கிற ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. பார்த்திங்கன்னா 5 மணிக்கு டியூப்லைட் கண்டிப்பாக ஆன் பண்ணி ஆகணும். ஆன் பண்ணால் மட்டும்தான் கரெக்டாக முட்டை வந்து கரெக்டாக டெய்லியும் முட்டை வைக்குங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஃபார்ம்லேயும் ஒவ்வொரு ஃபீடர் டைப்புங்க. நம்மளுக்கு ஃபீடு பார்த்திங்கன்னா 5 மணிக்கு தான் நம்மளுக்கு ஃபீடுங்க. ஈவினிங் 5 மணிக்கு. அவங்கவுங்களுக்கு என்ன டைமிங் கொடுக்குறாங்களோ சூனா ஃபார்மில் என்னென்ன டைமிங் கொடுக்குறாங்களோ அந்த டைமுக்கு தகுந்த மாதிரி இப்போ காலையில் 3 மணிக்கு ஃபீடு போடுற மாதிரி இருந்தாலும் 3 மணிக்கு போடுவாங்க. அப்படி இல்லாட்டி 5 மணிக்கு போடுவாங்க மார்னிங் டைமில். நம்மளது ஃபீடர் டைம் வந்துங்க ஈவினிங் 5 மணிக்கு. ஓகேங்களா. இது எதுக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த கேட் வால் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேட் வால் வந்துங்க இந்த ஃபீடர் பாக்ஸை க்ளீன் பண்ணுற கடை. இதை நம்ம ஓப்பன் பண்ணணும்னா தண்ணி வருங்க. இப்போ வருதான்னு எனக்கு தெரில, கொஞ்சமாக வருதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா டேங்க்கில் தண்ணி இருக்க வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா கோழி இருந்தோம்னா நான் எனி டைம் டேங்கை ஃபுல் பண்ணி வச்சுருப்போம். இப்போ கோழி இல்லைங்கிற பட்சத்தில் உங்களுக்கு தண்ணி இப்போ இல்லைங்க இதுக்குள்ளே. இப்போ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கோழி தண்ணி எப்படி செக் பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம சானிடேஷன் பண்ணணுமா பண்ணலையா அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குங்க. இதில் வந்து கலர் பார்த்திங்கன்னா இந்த டேங்க் கலர்லேயே இருக்கும். அதை நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு அவங்க ஒரு மெடிசன் வச்சுருப்பாங்க. அந்த மெடிசன் வந்து ஒரு 2 சொட்டு விட்டோம்னா விட்டு பார்த்தோம்னா எல்லோ கலரில் ஆயிருங்க. எல்லோ கலர் ஆனால் தான் நம்ம மெடிசன் போட்டிருக்கோம், இன்றைக்கி பார்ட் ஏ பார்ட் பி மிக்ஸ் பண்ணியிருக்கோம்னு அர்த்தங்க. இல்லாட்டி இப்போ நிறையா கோழி செத்து போயிருங்க. கண்டிப்பாக யாராக இருந்தாலும் கோழி பண்ண ஸ்டார்ட் பண்ணுறவங்க கண்டிப்பாக அதை மெயின்டைன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஃபாகர் தொட்டிங்க. இது வந்து மேக்ஸிமம் எல்லாத்தோட இதுலேயும் இருக்கணும். கோழி பண்ணை போட்டுனோம்னா கண்டிப்பாக இதுவும் ஒன்று முக்கியம். பார்த்திங்கன்னா ஒவ்வொரு எங்கே பார்த்திங்கன்னா 4 செட்டுக்குங்க. ஒரு செட்டுக்கு 7500 கோழிங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 4 செட் இருக்குதுங்க. 30,000 கோழிங்க. பார்த்திங்கன்னா இதுதான் ஃபாகர் தொட்டி. உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஃபாகர் தொட்டிங்க. இந்த ஃபாகர் தொட்டியில் பார்த்துட்டிங்கன்னா இதிலிருந்து தாங்க தண்ணி வந்து நம்மளுக்கு மழை தூடுற மாதிரி இதில் தூடிட்டுருக்கும் எனி டைம் மட்டும் இல்லைங்க. ரொம்ப ஹீட் டைமில் பார்த்திங்கன்னா ஓடிட்டுருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் என்னென்ன தகவல் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னும் நிறையா பேசுவோம் அடுத்த வீடியோவில். பாய்.